ஹலோ கைஸ், இன்றைக்கி டாப் 10 எலிஃபண்ட் பாப்புலேஷன் கண்ட்ரிஸ் பற்றி பார்க்கலாம். 10ஆம் இடத்துல இருக்கிறது வந்து காங்கோ. ஸோ 9ஆம் இடத்துல இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா. கிட்டத்தட்ட 24,000 எலிஃபண்ட்ஸ் இருக்குது. அடுத்து 8ஆம் இடத்துல பார்த்திங்கன்னா நமீபியா. இது வந்து 25,000 இருக்குது, எலிஃபண்ட்ஸ் இருக்குது. 7th பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜாம்பியா, 26,500 இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா நிறைய சவுத் ஆஃப்ரிக்கன் அப்புறம் ஆஃப்ரிக்கன் கண்ட்ரிஸ் தான் வரும். இந்தியா வந்திருக்கு. ஏஷியாவில் வந்து இந்தியா மட்டும் தான் இருக்குது. 32,000. 6th பிளேஸ் பிடிச்சிருக்கு இந்தியா. அடுத்து 5th பிளேஸ் பார்த்திங்கன்னா கென்யா, கிட்டத்தட்ட 36,000 எலிஃபண்ட்ஸ் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 4th பிளேஸில் வந்து கபன் அப்படின்னு ஒரு கண்ட்ரி. இதுவுமே ஆஃப்ரிக்கன் கண்ட்ரி தான். நிறைய ஆஃப்ரிக்கன் கண்ட்ரிஸ் தான் இருக்குது. கிட்டத்தட்ட 50,000 வச்சுருக்கப்பா, பெரிய விஷயம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 3rd வந்து டான்சானியா. அது வந்து பார்த்திங்கன்னா 81,000 எலிஃபண்ட்ஸ் அங்கே இருக்குது. ஸோ அதுவுமே ஒரு பெரிய நம்பர்ஸ். எல்லாமே சவுத் ஆஃப்ரிக்கன் கண்ட்ரி. இதுவும் ஜிம்பாவே, சதர்ன் ஆஃப்ரிக்கா, கிட்டத்தட்ட 1,00,000. ஃபஸ்ட் பிளேஸ் எதுன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஏதாவது கெஸ் இருந்தால் சொல்லுங்கள். போட்ஸ்வானா தான். இதுவுமே சதர்ன் ஆஃப்ரிக்கா தான். போட்ஸ்வானாவில் கிட்டத்தட்ட 1,30,000.